6th பிளேஸ்ல கிகாபைட்ல இருந்து வரக்கூடிய மதர் போர்ட் பத்தி பார்க்க போறோம். சப்போர்ட்ஸ் 10th ஜென் இன்டெல் கோர் ப்ராசஸரோட வருது. கேமிங் லேண்ட் வித் பேண்ட்வித் மேனேஜ்மெண்டோட தராங்க. ஹை குவாலிட்டி ஆடியோ கெபாசிட்டர்ஸ் இருக்கு. RGB ஃபியூஷன் சப்போர்ட் RGB LED ஸ்ட்ரிப்ஸ் இன் 7 கலர்ஸ்ல தராங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,250 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 10 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல கிகாபைட்ல இருந்து வரக்கூடிய மதர் போர்ட் பத்தி பார்க்க போறோம். Aorus Pro மதர் போர்ட் வித் ஹைபிரிட் ஃபீச்சரோட வருது. Dual M.2 வித் dual thermal guards-ஓட தராங்க. HDMI DVD D ports for multiple display connectivity-க்காக வருது. Supports digital LED and RGB LED உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,980 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 6,766 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Aorus மதர்போர்ட் பத்தி பார்க்க போறோம். Dual channel non ECC unbuffered DDR4 மதர்போர்ட் பத்தி பார்க்க போறோம். HDMI DVD D ports with multi display ஓட வருது. Dual ultra fast NVMe PCIe Gen 3 M.2 X4 X2 SSD ல யூஸ் பண்ணிக்கலாம். Refined audio quality high speed Ethernet உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 12,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 54 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Asus ROG மதர்போர்ட் பத்தி பார்க்க போறோம். ATX மதர்போர்ட் வித் டெடிகேட்டட் ஃபேனோட தராங்க. 2 x M.2 ஸ்லாட் 2.5 GB Ethernet and AI கூலிங் ஓட வருது. 10th ஜென் இன்டெல் கோர் ப்ராசஸர் கம்பேட்டபிலிட்டியோட தராங்க. டெடிகேட்டட் ஃபேன் பிராக்கெட் அண்ட் ஈஸி டு இன்ஸ்டால் மாடலா வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 26,299 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,101 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல MSI மதர்போர்ட் பத்தி பார்க்க போறோம். AMD Ryzen 9 Ryzen 7 Ryzen 5 AM4 எல்லாமே இதுல ஃபீச்சர் பண்ணிக்கலாம். USB 3.2 Gen 2 and support 128 GB of DDR4 வரைக்கும் வருது. onboard Wi-Fi 6 அதே மாதிரி MU MIMO சப்போர்ட்டும் தராங்க. USB Type C கனெக்டர் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 14,325 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 41 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல Asus ல இருந்து வரக்கூடிய மதர்போர்ட் பத்தி பார்க்க போறோம். Perfect pairing for 3rd gen AMD Ryzen CPUs எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். Fanless VRM and chipset heat sinks ஓட வருது. Heat sinks ஓட வருது. onboard Wi-Fi 6 and Bluetooth version 5.1 தராங்க. BIOS flashback and NI noise cancel microphone இதுல வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 22,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,891 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்க இந்த மதர்போர்ட் மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazonல செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazon இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkart ல இருக்காது. சோ அதுக்கு ஆல்ரெடியா பெஸ்டா செல் ஆகக்கூடிய சில ப்ராடக்ட்டோட லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you have a nice day.